ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் கேஆர் மார்க்கெட்டு சண்டே பஜாரில் போயிருந்தோம்ல, அங்கே என்னென்ன வாங்கணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன வாங்கணுன்னா வெஜிடேபிள்ஸ் தான். இதில் வந்து 1/2 கிலோ பீன்ஸு, கத்திரிக்காய், அப்புறமேட்டுக்கு பீன்ஸு, கத்திரிக்காய், வேறு நோவு காய், கத்திரிக்காய், அவரைக்காய் நோகுது, கேரட். இது வந்து ஆயாவுக்கு வந்து கட்டுப்பொடி வாங்கணும். இது ஒரு 20 ரூபா தான் கட்டுப்பொடி. அப்புறமா வெத்தலை 20 ரூபாய்க்கு வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து பாப்பாங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து மிக்சரு, அப்புறமா சமோசா, முட்டை போண்டா அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து சமோசா, சமோசா இருக்குது, அப்புறம் முட்டை போண்டா இருக்குது லட்டுக்கு. இங்கே பார்த்தீங்களா முட்டை போண்டா? அது பிஞ்சிட்டுக்குது கவரில் இருந்ததுனால. நெக்ஸ்ட்டு வந்து மிக்சர் நல்லாயிருக்கும். இது ஒரு பாக்கெட் வாங்கணும், 120 ருபீஸ். அதுக்கடுத்தது வேறு என்ன வாங்கணுன்னு பார்க்கலாங்களா? இது வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஷர்ட் எடுத்துன்னு வந்தோம், அது பிடிக்கல. அந்த ஷர்ட்டை மாற்றிட்டு இந்த ஷர்ட் எடுத்துன்னு வந்தோம் சண்டே பஜாரில். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து வேறு என்ன, அப்பளம் 10 ரூபா, இந்த சீப்பு 10 ரூபா, பசங்களுக்கு தலை வாரலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரேன். நெக்ஸ்ட்டு என்னென்னா கடுகு ஒரு பாக்கெட்டு 10 ருபீஸ். நெக்ஸ்ட்டு பசங்க 2 பேருக்கும் அந்த கார் வாங்கிட்டு வந்தேன், 50 ரூபா 2 வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கண்ணாடி, 2 பேருக்கு ஒரே மாதிரி கண்ணாடி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பட்டாணி 20 ரூபாய்க்கு, 30 ரூபா அது பட்டாணி. இங்கே வாங்கினா வந்து அப்படியே க்ரீன் கலரில் சாயங்குது, இது வந்து அதுமாரிலாம் இல்லை. அப்புறமா காலிஃப்ளவர் வாங்கினேன், 3 காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தேன், 50 ரூபா. அப்புறமா காது பட்ஸு, அவ்வளோதான் வாங்கியாச்சு எல்லாமே. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயும் தேவை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கும் பவர் வரும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை, டாடா.